君の中にある赤と青き線それらが結ばれるのは心の像風の中でもஹலோ வரியர்ஸ், வெல்கம் டு அனிமி யூனிவர்ஸ். இன்றைக்கான அனிமி அப்டேட் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம இசக்காய் அனிமி தான் ஒரு அனிமி ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த இசக்காய் அனிமினாவே ஆக்ஷன் அண்ட் அட்வென்ச்சர் தான் நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த இசக்காய் அனிமி பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் குட்டாகவே இருக்கும். இந்த இசக்காய் அனிமியோட பேர் என்னென்னா ஃபயர் கேம்ப் வித் அனதர் வேர்ல்டுன்னு தான் ஒரு இசக்காய் அனிமி. இந்த அனிமி பார்த்திங்கன்னா சீசன் 1 வந்து ஏற்கனவே அனிமி டப்பில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. சீசன் 2 ஆன்கோயிங்கில் இருக்குது. இந்த அனிமி நீங்கள் பார்க்கணுன்னா கிரன்ச்சிரோவில் போய்ட்டு நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணியிருக்காங்க, அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஹீரோக்கு என்ன பவர்னு பார்த்தீங்கன்னா, இது ஆன்லைன் கிராசரின்னு ஒரு பவர் தான் இருக்கும் ஹீரோக்கு. இந்த ஆன்லைன் கிராசரி என்ன தான் பவர்னு கேட்டிங்கன்னா, ரியல் வேர்ல்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் அண்ட் ஃபுட்டை வந்து இசக்காய் அனிமி வேர்ல்டில் வந்து நம்ம ஆர்டர் பண்ண முடியும் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய அனிமி உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை